ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நீங்கள் வந்து வீடியோவில் பார்க்குறது ஒரு 5.2 ஆம்பு. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ கஸ்டமருக்கு வந்து நாளைக்கு நம்ம வந்து டெலிவரி வந்து பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்கோன்றதுக்கு ஜஸ்ட் இந்த ஒரு வீடியோ தான். பாருங்கள் எந்த அளவுக்கு பண்ணியிருக்கோன்னு. 5.2 ஆம்பு. ஸோ 2 சப்வூஃபர், 5 ஸ்பீக்கர் இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ HDMI, ஆப்டிக்கல், கோஆக்சியல் எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்குது. டால்பி ஆடியோ, DTS எல்லாமே சப்போர்ட் வந்து பண்ணோம். ஸோ மெட்டீரியல் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கோன்ட்டு. ஸோ எல்லாமே வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிறத விட நல்ல ஹை குவாலிட்டியான மெட்டீரியல் தான் இது. உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ பேக் சைடில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ பேக் சைடில் வந்து இந்த மாதிரி வந்துருக்கும் உங்களுக்கு. இது வந்து ஃப்ரண்ட் லெஃப்ட்டு, ரைட்டு, சரௌண்ட் ரைட்டு, இது ரெண்டுமே சென்டர் தான். நம்ம ரெண்டில் ஏதாச்சும் வந்து ஒன்று கொடுத்துக்கலாம். இது சப்பு 1, சப்பு 2. ஸோ மற்றபடி வந்து HDMI, ஆப்டிக்கல், கோஆக்சல். ஸோ இதுதான் வந்து ஆப்ஷன்ஸ் இதில் இருக்கிறது. இது கூட வந்து கீழே வந்து அந்த DVD ஆக்ஸ் வந்து சொல்லுவோம் இல்லையா, ஆக்ஸ் 1, ஆக்ஸ் 2, ஆக்ஸ் 3 இருக்குது. ஸோ நம்ம இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இதோடைய ஆப்ஷன்ஸு. ப்ளூடூத், FM காமனாக வந்து வரக்கூடியதான். முன்னாடி வந்து பென்ட்ரைவர் ஆப்ஷன் உங்களுக்கு வந்து ஒன்று வந்து வரும். ஸோ இதுதான் இந்த ஆம்புடைய ஆப்ஷன்ஸு. இந்த மாதிரி ஆம்ப் வந்து வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து நான் மேலே வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஆம்ப் வந்து வேணுன்றவங்க மறக்காம ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.